எல்லாருக்கும் வணக்கங்க. வெல்கம் டு வில்லேஜ் குக்கிங் ரெசிபி. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மழைக்காலம் பனிக்காலம் எல்லாமே வந்துட்டு தொடங்கிடுச்சு. நம்ம வந்துட்டு மழைக்காலத்துக்கு வந்து ஏற்ற மாதிரியான சுக்கு காப்பி செய்யலாம் வாங்க. சுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வர மல்லி எடுத்திருக்கேங்க. 10 குருமிளகு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு பட்டை எடுத்துருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம இடித்து எடுத்துக்கலாங்க. நல்லா இடிச்சாச்சுங்க. காப்பி வைக்கிறதுக்குங்க ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாங்க. தண்ணி வந்துட்டு நல்லா ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். தண்ணி வந்து கொதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம இந்த நுணுக்கி வச்சுருக்கிற பொடி வந்து இதில் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம சுக்குமல்லி காப்பிக்கு கொஞ்சம் துளசி வேணுங்க. நம்ம துளசி பறிச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த கொதிச்சுட்ருக்கிற சுடு தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த துளசி போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டுங்க. காப்பி நல்லா கொதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ வந்துட்டு இதில் ஒரு 3 ஸ்பூன் வந்துட்டு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா சுக்கு காப்பி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம இதை இறக்கி வடிகட்டிடலாங்க. சுக்கு காப்பி நம்ம வச்சாச்சுங்க. இது எப்படி இருக்குதுன்னு குடிச்சு பார்த்துடலாங்க. காப்பி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. நல்லா குருமிளகோட காரம் சுக்குவோட காரமும் நல்லா இருக்குது. அந்த துளசி நம்ம போட்டிருக்கோம், துளசியோட வாசமும் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சளி இருமல் அதுக்கப்புறம் வந்துட்டு நெஞ்சில் காவம் கட்டுறது இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு நீங்கள் இதை வச்சு குடிச்சிங்க அப்படின்னா உடனடியாக சளி எல்லாமே வெளியில் வந்துடும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த சளி தொந்தரவுகளுக்கு இந்த டெய்லியுமே வந்து வச்சு குடிக்கலாங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி வேறு ஒரு நல்ல உபயோகமான வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.